என்னடா 10K கேக்குது? என்னது 10K கேக்குதா? இல்ல வேற பஸ் அங்க ஒருத்தர் இருக்கான். Marked a location. ஷாட்கன் வச்சிட்டு இருக்கான். ஒருத்தனாக்கு சூப்பர் சூப்பர். ஏறு ஏறு அவன் அடிச்சு விடலாம் ஏறு. ஏறு என்ன அடிக்கிறானா? பின்னாடி அடி அடில அவ்வளவு அடி அடிச்சல பின்னாடி. ஆமா அவன அடிச்சேன். ஏங்க என் கில்ல மட்டும் யாராவது வாங்கி கொடுத்துருங்க ப்ளீஸ்ங்க. புனிமா போங்க. உங்க கில்ல எங்க இருக்குது? அவன அடிச்சு விட்டாரு. ஏ அடிச்சுட்டான்டா. காட்டி காப்பாத்துறா மேல தடிக்கிறான்டா. வெண்ணுடா. நீ என்ன ரிவைவ் பண்ண ஓடி போய்ட்டான். பச்சடி கிட்ட இருந்தா போறா அப்படியே. ஏ வரான். ஐயோ அவனை அடிச்சிருந்திருக்கலாம். மனசே கஷ்டம். அவன் என்ன அந்த குதிக்கிறான். சி எங்கடா ப்ரோ கீழ வாங்க. நான் இருடா வரேன்டா. ஓகே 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 வரான்னு நினைக்கிறேன். ப்ரோ எனக்கு ஒரு M416 இல்ல M762 பார்சல் ப்ரோ. இல்ல எடுக்கல. நான் எடுத்து வரேன். இல்ல எடுத்து என் டப்பால இருக்கும். ஃபுட் பிரிண்ட்ரா இங்க பாரு. ஆமா உங்க டப்பா காலி ஆயிடுச்சுங்க. M4 எடுத்துப்பான் இந்த பையன். எடுத்துட்டான். சரி எனக்கு M416 அப்படி இல்ல M762 பார்சல். M762 என்ன ஹோட்டல் கடையா? கீழ வந்துச்சு ஜாலி. எப்படில அத்தா சொல்லிட்டு சரியாத்தா பயமா இருக்குது. குழந்தை பயப்படுது இல்ல. நம்ம கண் இருக்குது. நான் சிரிக்க போறேன். அடி எவன வரான்டா? அது ரோட்ல போட்டு காட்டிங்க வா. நான் வந்துட்டே இருக்கேன். ப்ரோ உங்களை நம்பி ஒரு பொறுப்பு கொடுத்தா இன்னும் 2 நிமிஷம் அடி போடுவேன். ஒரு 1 HP. நான் சும்மா இப்ப வெளிய போறேன். அடிக்கிறியா? ஏய் போறடா டேய் போய் எடு. ஒரு பொருள காணோம். ரூட் அடிச்சிட்டே இருந்த இந்த இடத்துல. Marked a location. இல்லையே. ஆமா. வரியா? அங்க தான் இருக்கறான். இவனை நம்பி இவ்வளவு தூரம் வந்துட்டனே. நீ வெளிய நில்லு. நீ வெளிய வா. என்னங்க வீட்டுக்கு வந்தவங்கள இப்படிதான் வெளிய நில்லுன்னு சொல்லுவீங்களா? அல்சியா அங்க பாத்துட்டு இருக்கறான். ப்ரோ அவ்வளவுதான் ப்ரோ. இன்னும் 1 மினிட் தான் ப்ரோ. அட் குடிச்சீங்கயா? ஆமா ப்ரோ எனக்கு M416 ப்ரோ ப்ளீஸ் ப்ரோ. கர்ணா காட்டுங்க ப்ரோ. ஓகே. நான் உங்களுக்கு மொசின் கொடுக்குறேன் வித் 4x. மொசின் என்கிட்ட இருக்கு. அப்ப M762 எடுத்துட்டா? ஓகே. டிபி வேணா கூட இங்க இருக்கடா காட்டி எடுத்து டிபி தானடா. நமக்கு இது இருந்தா போதும். மொசின் இருந்தாலே போதும். எல்லா சவனமா புல்லட் வேணா என்கிட்ட வாங்கிக்கோங்க யார வேணாலும். எல்லாம் இருக்குடா. ஏய் அடிக்கறானே அவ்வளவுதான். டேய் வீட்டுக்கு வந்து அடிக்கறானே. இல்ல கமல் எடுத்துட்டு வாங்க. காட்டி அங்க போறடா. வீட்டை பார்த்துட்டு போவாதடா வா நான். போச்சு. ஏய் 2 பேர் வராங்கடா. சை டாடா பை. நான் உன்னோட கண்ணு இருக்கு. பேவிடா அதான் போச்சு பேவிடா. 30 செகண்ட் தான் பேவிடா தாக்கு பிடிச்சிக்கலாம் கம்முனே. நான் தான் சொன்னேன்ல. எனக்கு தெரியுங்க. 2 பேர் ஏத்தானுங்க. நான் எங்கயோ அடிக்கறான்னு சொல்லிட்டு வீட்டை பார்த்துட்டு வரானுங்க. என்ன அடிக்கறீங்க? டேய் நீ அமைதியா மூச்சு விடாம உட்கார்ந்து ரூட்டே எடுத்து சேரு. வரானுங்கடா. ஐயோ புடிச்சுடாத. ப்ரோ அவ்வளவுதான் ப்ரோ. இன்னும் 12 செகண்ட்ஸ் தான். எடுத்துக்க. ஸ்டே. மூச்சு கூட வரக்கூடாது. சவுண்டே கேட்க கூடாது. ஏதாச்சும் வந்துச்சுனாலும் நசிக்கி விடு. போச்சு சத்தாம் பாரு. நாக் அடிச்சிட்டேன். நாக் அடிச்சேன்டா காட்டி. நாக் அடிச்ச சரி இன்னொருத்தவங்க அடிப்பான் பாரு. இல்ல அவ்வளவுதான் கீழ இறங்கிட்டேன்டா. கீழ குதிச்சா ரூட் அப்படியே வரும். குதிச்சா ரூட் வருமா? ஆமா வரும். வந்துட்டாங்கடா அவ்வளவுதான்டா. இல்ல முடிஞ்சிருச்சு. இல்ல மேல தான் இருக்கு. வந்து செத்துட்டீங்களா? அட லூஸ் டைம் முடிஞ்சிருச்சுடா. ஓ டைம் ஆயிதான் வந்தியா? லூட்
ஆமா லூட் எல்லாமே லூட் இருக்கும். எல்லாம் கையில தான் இருக்கும். அப்புறம் அவன் ஏதோ கையில தான் இருக்குது. வந்துட்டாங்கன்னா எனிமி வந்துட்டாங்கன்னு அவனாடி வெயிட் வெயிட் எனிமி வந்து ஒருத்தனை நாக்கு வச்சிட்டேன் நானு. ஏய்